ராயல் பாய் யூடியூப் சேனலோட நம்ம என்ன பார்க்க மாட்டீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் எப்படி வளர்க்குறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதை என்னடா நீ சொல்கிறது? நீ என்னடா லவ் பேர்ட் வாங்கி உனக்கு என்னடா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா, நம்ம திரவியம் வந்து ஒரு லவ் பேர்ட் வாங்கியிருக்காரு, 2 லவ் பேர்டு கார் வாங்கியிருக்காரு, ஒரு மேல் ஒரு ஃபீமேல் கைஸ். அதெல்லாம் வரும். நானும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒரு லவ் பேர்ட் வாங்கலான்னு இருக்கேன். என்னோட கோழி குஞ்சு யார்கிட்ட கொடுத்துட்டு, சாரி அதுக்கு சேவை குஞ்சு அதை கொடுத்துட்டு நான் லவ் பேர்ட் வாங்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன திங்ஸ் பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னால் ஒரு சின்ன பாஸ். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வந்து அதை கொஞ்ச நாள் 10 நிமிஷம் பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நம்ம அதை 10 நிமிஷம் பார்க்கணும். அது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குன்னு அதில் அதுக்கு வந்து உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். பார்த்த பிறகு நம்ம வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு இடம், நீங்கள் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கலாம். ஏன்னா வந்து நிறைய இந்த மாதிரி பால்கனிஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. பால்கனிஸ்லாம் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்து ஓரமாக இல்லை அந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம். நான் விட வச்சுருந்தேன். அப்போ அப்படி உங்களுக்கு தனியாக வீடு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மரத்தில் கூட மரத்தில் வைக்க வேணும். ஏன்னா மரத்தில் வந்து இந்த அணில் எறும்பு எலியெல்லாம் ஏறும். அதனால அதெல்லாம் வந்து ஒத்துக்காது. இதுக்கு நம்ம பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்க்கு ஒத்துக்காது கைஸ். நீங்கள் வளர்க்குற இடம் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப வெயிலாகவும் இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து மைல்டாக இருந்தாலும் நல்லா இருக்கும். அண்ட் வந்து சாப்பாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கம்பு இல்லை கம்பு இல்லை, அது பேர் என்ன, கம்பு வந்து அந்த இதுக்கு தான் போடணும்னு சொல்லி வந்துருச்சு. இந்த கோழி குஞ்சு அதுதான் தெனை போட வந்து கம்பு போடலான்னு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். தெனை போடலாம். அப்புறம் வந்து பாசிப்பயிறு, அந்த கருவேப்பிலை வந்து வெஜிடபிளில் வந்து கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போடலாம். க்ரீன் வெஜிடபிளில் வந்து கேரட்டு, கேபேஜ் அண்டு இந்த மாதிரி கார்ன் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போடலாங்க. ஏன்னா கார்னில் வந்து நிறைய சத்து வந்து பேர்ட்ஸுக்கு பொறுத்தளவு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இது வந்து 3ஆவது. அண்ட் வந்து பூனை எறும்பு காக்காடா ரேட்டு இது 3மே இருக்கிற இடத்துல வைக்காதீங்க. ஏன்னா அது ரேட்டு வந்து அதோட காலை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கோம். பூனை வந்து உங்களுக்கே தெரியும், பூனைக்கும் பேர்ட்ஸ்க்கு ஆகாது. எறும்பு அந்த கூண்டோட எட்ஜில் இருக்கும்போது ஒரு பேர் வாங்கியிருக்கீங்கன்னா அதில் ஒன்று செத்துருச்சுன்னா அதோட ஸ்மெல்லுக்காக எறும்பு ஒன்று சாப்பிடுவோம். நீங்கள் வளர்க்குறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றா வாங்கி ஒரு 5 மாதம் வளர்த்து இன்னொன்னே சேர்த்து வளர்க்கலாம். இல்லைன்னா 2ஆவும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 5 பேரை வாங்கலாம். 5, 7 அந்த மாதிரி பேர்ஸ்லாம் வாங்கலாம். நான் வளர்க்குறது 2 பேர்ஸ், ஒரு பேரை தான் வாங்கினேன். ஆமாம், ஒரு பேரை வச்சு வளர்த்து பார்த்துக்கலாம். அண்ட் வந்து அடுத்து வந்து ஃபிஷ்ஷஸ், டாக் இதெல்லாம் வந்து எப்படி வளர்க்குறதுன்னு நாங்கள் வீடியோ போடலான்னு இருக்கோம். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தென் அடுத்த பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாஸ். ஓகே गाइस, இப்போ நம்ம ஒரு 2 வாங்கணும்னா அதுக்கு ஏற்ற கூண்டு. ஆமாம், அதுக்கேற்ற மாரி ஒரு பானை வைக்கிறது வந்து இப்போ குளிர்காலம் ஆயிடுச்சுன்னா பானைக்குள்ளே வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும் गाइस. அதனால் நீங்கள் நான் பானை ஒரு அடல்ட்டுக்கு வைக்கலாம் பானை. ஆனால் இல்லைடா, அப்போ அடல்ட் வைக்கலாம். ஓகே, அதை விட உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறது நெக்ஸ்ட் பாக்ஸ். பட் வந்து பானையோட நெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமான காஸ்ட்டு கட்டணும். உங்களோட லவ் பேர்டு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பாக்ஸே வாங்கலாம். எதுனாலும் ஓகே, நீங்கள் அது உங்களோட சூஸ். ஆனால் வந்து பாடையில் வந்து நிறைய ஹீட் அப்ளை ஆகாது. பட் வந்து சில்னஸ் அதிகமாக இருக்கும்போது சில்லும் அது ஒத்துக்காது, ஓவர் ஹாட்டும் ஒத்துக்காதுன்றதுனால அதுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வந்து இவ்வளோ டப்பாலாம் இவ்வளோ தான் போடணும்னா அதை கீழே தள்ளி விட்டு கொட்டுங்க. அதுக்கு பிளேயிங் மாதிரி ஏதாச்சும் வச்சு விடணும். ஆமாம், அந்த மாதிரி ரவுண்டு அந்த வலையை அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வைக்கலாம் நீங்கள். அண்ட் வந்து கொஞ்சமாவது அதுக்கு வந்து அந்த கூண்டில் வந்து ஸ்பேஸ் இருக்கணும். 2 இருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு 3 அடி பெருசாக வைக்கணும். அவ்வளோ பெருசாக வைக்கணும். ஏன்னா அப்படின்னா அது வந்து ஐயோ நம்மளை பறக்க விடாமல் கூண்டில் வைக்கிறாங்களே அப்படின்ற அந்த ஏக்கம் அதுக்கு இல்லாமல் இருக்கும். ஓகே காய். அண்ட் வந்து நம்ம சாப்பிட்றது தோசை அதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பேர்ட்ஸ் எந்த பேர்ட்ஸுக்குமே நம்ம தரக்கூடாது. ஏன்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டிருப்போம், புளிப்பு போட்டிருப்போம், இனிப்பு போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து அது ஒத்துக்காது. அண்ட் வந்து இப்போ நீங்கள் க்ரீன் லீஃப் ஐட்டம் போடுறீங்கன்னா கீரை வந்து நிறைய எல்லா கீரையும் போடலாம். பட் வந்து கசப்பாக இருக்கிற கீரை அந்த கீரை மட்டும் போடக்கூடாது. கசப்பாக இருக்கிறது போடக்கூடாது. கொத்தமல்லி போடலாம், கொத்தமல்லிலாம் போடலாம். ஓகே गाइस, இப்போ நம்ம வந்து இப்போ வந்து நீங்கள் பறக்க விட்டுட்டு அதோட பேரை நீங்கள் ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு அதை இங்கே கூவா அப்படின்னு நான் உங்கள் கைக்கு வந்து உட்கார்ற மாதிரி நீங்கள் கடையில் இருக்கும். நீங்களும் ட்ரெயின் பண்ணலாம். அதுக்குரிய வீடியோவும் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். அப்புறம்
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thanks for watching. Bye.